இன்றைக்கி குட்டி லஞ்சுக்கு ரசம் சாதம் தான் சாப்பிட்டாங்க. ஒரு குக்கரில் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன சைஸ் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு 1/4 தக்காளி போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி இல்லை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். எல்லாம் நல்லா வதங்கினதும் நான் தேவையான அளவு புளி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை ஊற்றிட்டு தேவையான அளவு அரிசி ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள் கொஞ்சம் பெப்பர் தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். ரசம் சாதத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றினா நல்லா குலைவாக வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். குக்கருக்கு மூடி போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். சாதம் நல்லா வெந்துருச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குட்டிக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.